மொறுமொறுன்னு கோதுமை மாவில் போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய்ய தேவையான பொருட்கள்: 1 கப் கோதுமை மாவு, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, மல்லித்தழை, முருங்கைக்கீரை, தேவையான அளவு உப்பு. 1 கப் கோதுமை மாவில் நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, மல்லித்தழை, பெரிய வெங்காயம், முருங்கைக்கீரை, தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதே சமயம் ஸ்டவ்வில் ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை பால் சைஸுக்கு போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கணும். இதில் முருங்கைக்கீரை சேர்த்துருக்கிறதுனால ஹெல்த்தியான ஒன்று தான், குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஈவினிங் டைமில் நீங்கள் இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஈவினிங் டீ கூட இந்த ஸ்நாக்ஸ் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. தேங்க்யூ.